Agri Tech Tamil. இந்த சேனல்ல உங்க பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்றதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீடைல் பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Mahindra 401/DI பூமபுத்திராங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு லொக்கேஷன் ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெளிவாக தெரிய வரும். மேலும் உங்கள் காலநிலைக்கு தரமான வைக்கல் தேவைப்பட்டால் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் புத்தம் புதிய வைக்கல் கிடைக்குதுங்க. தேவைப்படுறவங்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க. நம்ம சேனலில் டெய்லியும் நிறையா பேர் டிராக்டர்ஸ் கொடுத்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம எல்லாரோட டிராக்டரையும் வீடியோஸ் போட முடியல. காரணம் நம்ம வந்து ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 3 வீடியோ தாங்க போட முடியும். 3 வீடியோ போட்டால் தாங்க நல்லா ரீச் ஆகும். அதனால் நம்ம அதிகமான வீடியோ போடுறதில்ல ஒரு நாளைக்கு. அதனால் இப்போ நம்ம என்ன முடிவு பண்ணியிருக்கோன்னா இன்னொரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. அந்த சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராக்டர் வீல்ஸுங்க. இந்த சேனலையும் நம்ம போன்ற வீடியோ நம்ம பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதனால் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிராக்டர் வீல் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சு இந்த Mahindra 401/DI பூமபுத்திரா அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2010 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு கிரவுண்டு கீர்பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. டிராக்டர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா பிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு ஊக்குப்பட்டு பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா பிட்டிங் இருக்குங்க. டிராக்டரோட டயர் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. டிராக்டரோட எக்ஸ்ட்ரா பிட்டிங் ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா பிட்டிங் இருக்குங்க. பேனட்டு மெர்காடு எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எங்கேயுமே அறுப்பு செருப்பு கிடையாது. மேலும் நம்ம சேனலில் இதேமாதிரி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட விவசாய உபகரணங்கள் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. ஓனர் கேட்குற ப்ரைஸ் உங்களுக்கு 2,10,15,000ங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் மேலே கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க.